ஹாய் டியூட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அகைன் வெல்கம் பேக் டு லூப் டெக் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேப்டாப்பில் வந்து எப்படி வந்து எஸ்எஸ்டி வந்து இன்ஸ்டால் பண்ணதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எப்படி வந்து நம்மளோட லேப்டாப்பில் வந்து இந்த எஸ்எஸ்டி வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம லேப்டாப்பில் வந்து இன்பில்ட்டாகவே வந்து ஒரு ஹார்ட் டிஸ்க் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஹார்ட் டிஸ்க்கை வந்து நம்ம லேப்டாப்பில் வந்து செகண்டரி ஸ்டோரேஜ் டிவைஸாக போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கையில் இருக்கிற எஸ்எஸ்டியை வந்து ப்ரைமரியாக வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணிடுவோம். இப்படி பண்ணது மூலமாக நம்மளால் வந்து ஒரே லேப்டாப்பில் வந்து 2 ஸ்டோரேஜ் டிவைஸை வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணிக்க முடியும். நம்ம வந்து எதனால் வந்து எஸ்எஸ்டியை வந்து ப்ரைமரியாக வந்து இன்ஸ்டால் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ப்ரைமரியாக வந்து எந்த ஸ்டோரேஜ் டிவைஸ் வந்து இருக்கோ அதில் தான் நம்மளால் வந்து ஓஎஸ் வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும். இப்போ நம்ம வந்து எஸ்எஸ்டியை வந்து ப்ரைமரியாக வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணதால் நம்ம வந்து எஸ்எஸ்டியில் தான் வந்து ஓஎஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணுவோம். நம்ம வந்து எஸ்எஸ்டியில் வந்து ஓஎஸ் வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணுறதால நம்ம லேப்டாப் பர்ஃபார்மன்ஸும் வந்து நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் வந்து ஆகும். ஓகே, இது எல்லாத்தையும் வந்து எப்படி பண்ணதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோக்குள்ள வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி வீடியோ கீழே இருக்கிற தம்ஸ் அப், சப்ஸ்கிரைப், பெல் ஐக்கான் இது எல்லாத்தையும் வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகே, வித்தவுட் எனி டிலே லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். ஃபர்ஸ்ட் வந்து லேப்டாப் வந்து ஆஃப் பண்ணிட்டு லேப்டாப் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும் வந்து போட்டிருப்பாங்க. அந்த ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணிட்டு லேப்டாப்போட பேக் பேனலை வந்து ரிமூவ் வந்து பண்ணிடுங்க. ஓகே, இப்போ வந்து உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்போட எல்லா ஹார்ட்வேர்ஸையும் வந்து உங்களால் வந்து பார்க்க முடியும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லேப்டாப்பில் வந்து இன்பில்ட்டாக கொடுத்துருக்க இந்த ஹார்ட் டிஸ்க்கை வந்து ரிமூவ் வந்து பண்ணிட்டு இந்த இடத்துல நம்ம வந்து எஸ்எஸ்டியை வந்து இன்ஸ்டால் வந்து பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா எல்லா லேப்டாப்லேயும் வந்து சிடி டிரைவ் போடுறதுக்கு வந்து எம்டியாக வந்து ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து நமக்கு வேணும்னா சிடி டிரைவ் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம வந்து இந்த இடத்த வந்து எம்டியா வந்து விட்டுடலாம். நம்மளால வந்து இந்த இடத்துல வந்து ஹார்ட் டிஸ்கை வந்து டைரக்டா வந்து இன்ஸ்டால் வந்து பண்ண முடியாது. அதுக்கு வந்து நம்ம வந்து கேடின்ற இந்த ட்ரேவை யூஸ் பண்ணி நம்மளோட ஹார்ட் டிஸ்கை வந்து சிடி டிரைவ் போடுற இந்த இடத்துல நம்மளால வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணிக்க முடியும். ஓகே, இப்போ வந்து இதை வந்து எப்படி பண்ணதுன்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஹார்ட் டிஸ்கை வந்து ரிமூவ் வந்து பண்ணிடலாம். ஹார்ட் டிஸ்க் மேலே இருக்கிற அந்த ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணிட்டு ஜஸ்ட் வந்து ஹார்ட் டிஸ்கை வந்து மேலே தூக்கிட்டு ஜஸ்ட் நீங்கள் வந்து பிடிச்சி இழுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து ஹார்ட் டிஸ்க் வந்து தனியாக வந்து வந்துடும். ஓகே, இப்போ ஹார்ட் டிஸ்கை வந்து ரிமூவ் வந்து பண்ணிட்டோன்னே ஹார்ட் டிஸ்க்கு மேலே இருக்கிற அந்த ட்ரேவை எல்லாத்தையும் வந்து ரிமூவ் வந்து பண்ணிடுங்க. ஓகே, அந்த ட்ரேவை எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணிட்டோன்னே அந்த ட்ரேவை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து எஸ்எஸ்டிக்கு வந்து ஃபிட் பண்ணிட்டு நீங்கள் வந்து எந்த இடத்துல வந்து ஹார்ட் டிஸ்கை வந்து ரிமூவ் வந்து பண்ணீங்களோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்டியை வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமரியாக வந்து இந்த எஸ்எஸ்டியை வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து செகண்டரியாக வந்து இந்த ஹார்ட் டிஸ்கை வந்து சிடி டிரைவ் போடுற இந்த இடத்துல நம்ம வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணலாம். இதுக்கு நமக்கு வந்து கேடின்ற இந்த ட்ரே வந்து வேணும். இந்த கேடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லேப்டாப்லேயும் வந்து ஃபிட் ஆகும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300லேருந்து ஒரு 500 ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து இருக்கும். இந்த கேடிக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து தரேன். உங்களுக்கு வேணும்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பை வந்து பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இந்த கேடியை வந்து எடுத்துக்கோங்க. இந்த கேடியில் வந்து உங்கள் ஹார்ட் டிஸ்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபிட் வந்து பண்ணிடுங்க. ஓகே, இப்போ வந்து இந்த கேடியில் வந்து ஹார்ட் டிஸ்கை வந்து ஃபிட் வந்து பண்ணியாச்சு. ஓகே, இதுக்கப்புறமா வந்து சிடி டிரைவ் போடுற இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து எம்டியான ஒரு ட்ரே வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த எம்டியான ட்ரே வந்து ஃபஸ்ட்டு வந்து ரிமூவ் வந்து பண்ணிடுங்க. ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நம்மளோட கேடியை வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணலாம். அந்த எம்டியான ஸ்பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேடியை வந்து உள்ளே விடுங்க. ஜஸ்ட் வந்து உள்ளே விட்டோன்னே ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து லாக் வந்து ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து ஸ்க்ரூ போட்டு இந்த கேடியை வந்து டைட் வந்து பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் வந்து முடிச்சாச்சு. ப்ரைமரியாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டியை வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து லேப்டாப்பில் வந்து இன்பில்ட்டாக கொடுத்த அந்த ஹார்ட் டிஸ்கை வந்து நம்ம வந்து செகண்டரியாக வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து எல்லா வேலையும் வந்து முடிச்சாச்சு. ஜஸ்ட் வந்து ஸ்க்ரூஸ் போட்டு பேக் பேனலை வந்து க்ளோஸ் வந்து பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா வந்து பேட்டரியை வந்து ஃபிட் பண்ணிட்டு இப்போ வந்து உங்கள் லேப்டாப் வந்து ஆன் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து எஸ்எஸ்டியில் வந்து ஓஎஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணது மட்டும் தான் வந்து வேலை. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஹார்ட் டிஸ்கில் இருக்கிற ஓஎஸ் வந்து எப்படி வந்து அப்படியே வந்து எஸ்எஸ்டிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கும். அந்த வீடியோவை பார்த்து உங்களோட எஸ்எஸ்டியில் வந்து ஓஎஸ் வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணிக்கோங்க. அந்த வீடியோக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது. ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து வீடியோட எண்டுக்கு வந்து வந்துட்டோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டியை வந்து எப்படி வந்து லேப்டாப்பில் வந்து இன்ஸ்டால் பண்ணதுன்னு பார்த்தோம். நீங்கள் வந்து உங்கள் லேப்டாப்பில் வந்து எஸ்எஸ்டியை வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணிட்டோன்னே நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி வந்து ஹார்ட் டிஸ்கில் இருக்கிற ஓஎஸ் வந்து எப்படி வந்து எஸ்எஸ்டிக்கு மாற்றுறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கும். அந்த வீடியோவை பார்த்து உங்கள் எஸ்எஸ்டியில் வந்து ஓஎஸ் வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி வந்து எஸ்எஸ்டினா வந்து என்ன, எஸ்எஸ்டியில் வந்து எத்தனை டைப்ஸ் வந்து இருக்குது, எஸ்எஸ்டியை வந்து எப்படி வந்து கம்ப்யூட்டரில் வந்து இன்ஸ்டால் பண்ணுறது, ஹார்ட் டிஸ்கில் இருக்கிற ஓஎஸ் வந்து எப்படி வந்து எஸ்எஸ்டிக்கு வந்து மாற்றுறது, இது மாதிரியான நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து அப்லோட் வந்து பண்ணியிருக்கோம்.
அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து நீங்கள் இன்னும் பார்க்கலனா இந்த இடத்துல வந்து ஒரு ஐ பட்டன் தரேன், மறக்காமல் அந்த வீடியோ போயிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். என்னோட சஜஷன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து லேப்டாப்பில் வந்து எஸ்எஸ்டியை வந்து இன்ஸ்டால் வந்து பண்ண போறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷாப்பில் கொடுத்தே வந்து எஸ்எஸ்டியை வந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. நான் எதனால் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கம்ப்யூட்டரில் வந்து ஈஸியாக வந்து எஸ்எஸ்டி எல்லாம் வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணிட முடியும். ஆனால் லேப்டாப் வந்து அப்படி இல்லை. லேப்டாப்குள்ளே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மைன்யூட்டான பார்ட்ஸ் வந்து இருக்கும். நம்ம வந்து எஸ்எஸ்டியை இன்ஸ்டால் பண்ண போய் அதை டேமேஜ் பண்ணதுக்கும் வந்து அதிகமாக வந்து சான்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து ஹார்ட்வேர்ஸை பற்றி ஓரளவுக்கு வந்து தெரியும்னா நீங்களே வந்து எஸ்எஸ்டியை வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷாப்பில் கொடுத்தே வந்து எஸ்எஸ்டியை வந்து இன்ஸ்டால் பண்ண பாருங்க. நீங்கள் வந்து எந்த இடத்துல வந்து எஸ்எஸ்டி வந்து வாங்குறீங்களோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே வந்து எஸ்எஸ்டியை வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஜஸ்ட் வந்து எஸ்எஸ்டியில் வந்து ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணதுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து சார்ஜஸ் வந்து கேட்பாங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எந்த இடத்துல வந்து எஸ்எஸ்டி வந்து வாங்குறீங்களோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லேப்டாப்பில் வந்து எஸ்எஸ்டியை வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட சொல்லுங்க. எஸ்எஸ்டியை வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணி கொடுத்துருவோனே அந்த லேப்டாப் வந்து அப்படியே வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து யூடியூப்ல இருக்கிற வேற வீடியோஸும் இல்லைனா வந்து நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸை பார்த்து நீங்களாவே வந்து எஸ்எஸ்டியில் வந்து ஓஎஸ் வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஷாப்பில் கொடுத்து எஸ்எஸ்டியில் வந்து ஓஎஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னா எப்படியுமே வந்து 1000லேருந்து 1500 வரைக்கும் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து ஆகும். அதனால வந்து ஒரு பெஸ்ட் ஐடியா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடையிலேயே வந்து எஸ்எஸ்டியை வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணிட்டு வந்துட்டு நீங்களாவே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டிக்கு வந்து ஓஎஸ் வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து லேப்டாப்போட ஹார்ட்வேர்ஸை பற்றி எல்லாம் வந்து கொஞ்சம் தெரியும்னா நீங்களே வந்து எஸ்எஸ்டியை வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓஎஸும் நீங்களே வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து ஷாப்பில் கொடுத்தே வந்து எஸ்எஸ்டியை வந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து நம்ம கையில் வந்து கேட்டிருந்தீங்க. அதனால தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சீக்கிரமாக வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தேன். ஓகே, இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. வேற என்ன வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து லீவ் பண்ணுங்க. நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணலாம். அது இருக்கும். பாய்.